வெல்கம் பேக் டு ஆரிகாஸ் கிச்சன். எக்ஸ்ப்ளோர் த ஃபுடி இன் யூ. இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான மருத்துவ குணம் வாய்ந்த சித்திரத்தை பால் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு 200 ml பால் எடுத்துக்கோங்க. அதே அளவு தண்ணி சேர்த்துட்டு பாலை கொதிக்க வச்சிடலாம். இதில் இந்த மாதிரி இஞ்சி தட்டுற உரலில் அடிப்பக்கத்தில் நம்ம இது தட்ட போகிறோம். ஏன்னா உள்பக்கம் தட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் ஒரு 1 inch அளவுக்கு சுக்கு, 1 inch அளவுக்கு சித்திரத்தை, இது ரெண்டையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். சித்திரத்தையை தட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அதை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி சுற்றி விட்டு அதை தட்டினீங்கன்னா ஈஸியாக தட்டிடலாம். இதை இந்த மாதிரி நல்லா தட்டினதுக்கப்புறமா கையால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஜஸ்ட் அது கொதித்த உடனேயே நீங்கள் இந்த தட்டி வச்சுருக்கிற சுக்கையும் அந்த சித்திரத்தையும் இந்த பாலில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டிலையே அரைச்ச மஞ்சள் தூள், தயவு செய்து பாக்கெட்டில் உள்ள மஞ்சள் தூள் சேர்க்க வேண்டாம். வீட்டிலையே அரைச்ச மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் உங்களுடைய சுவைக்கு தகுந்தாற்போல் வெல்லம் அல்லது தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்கும் போது மட்டும் ஒரு மிதமான சூட்டுக்கு பால் வந்ததுக்கப்புறமா தேன் சேர்த்துக்கோங்க. இது ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு இது ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சரியான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் இது. சளி அப்புறம் இருமலுக்கு ஒரு சூப்பரான மருந்து. ஒரு நாளைக்கு 2 தடவை இந்த மருந்தை குடிச்சிங்கன்னா வித்தின் 3 daysலேயே உங்கள் சளியெல்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். நான் எங்கள் வீட்டில் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சளி பிடிச்சிச்சு அப்படின்னாலே ஒரு 3 நாளைக்கு இது தான் குடிப்போம். சூப்பராக சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக காட்டத்தை கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.